என்னடா பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? இங்கோ மறக்குதா? தூங்கி எழுப்பி விட்டானே உன்னை? எழுப்பிட்டானே? இவன் தான் எழுப்பினானா? இவன் நல்ல பையன், குட்டு பாய் இவன். அப்புண்ணே மழை பெய்யுதா அடி தங்கம்? மழை பெய்யுதா? இங்கோ மழை பெய்யுதா? அட ஆ சரி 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 சரி. கொசு கடிக்குதா? அவளை எழுப்பாத விடு. அவள் எழுந்துட்டாடா, விட்றா, அவளை எழுப்பாதடா. சரி சரி, ஒன்றும் இல்லை கோவப்படாது. என்னாச்சு? என்னடா என்னாச்சு வேலைமணி? ஏன் கோவப்படுற? யார் என்ன பண்ண உன்ன? என்ன வேணும் மரகதம்? ரெண்டு பேரும் தூங்கி எழுந்துட்டிங்களாப்பா? தூங்கி எழுந்துட்டு அமங்கலம் வந்துங்க. இங்கோ சொரிக்குட்டி பத்தியா? காலையில் தூங்குதுங்க, இப்போ தான் எழுந்துக்குதுங்க. மரகத ஆரஞ்சு பெல்ட்டு கட்டிட்டேன். பகல் அணில் குட்டை பிடிக்கிறல்ல, அதனால உனக்கு இந்த பெல்ட்டு. இனிமேல் அணில் குட்டி ஓடிடும். வெள்ளமணியே நீ தாண்டா நல்ல மணி. ரெஃப்ரெஷ்மெண்ட்டாப்பா? டேய், இது என்னடா போஸ் உனக்கு? டேய் அறிவு கட்டவனே, இங்கே பாடுறா. அறிவழகா மறாத இங்கே பாரு. நீ க்ளீனிங் பண்ணுறதை பார்த்தா ராத்திரி 10 அணில் பிடிக்க போல இருக்க. அணிலெலாம் பிடிக்கக்கூடாதுண்ணா, அதெல்லாம் மணி காட்டினேன். அணில் பிடிக்கிற மாதிரி தான் அணில் அணி மாட்டி விட்ருவேன். வேலைமணி நீ பார்த்துக்கோ, நீ குட் பாய்டா, நீ பார்த்துப்பா, நீ ஒரு குட்டு பாய். ரெண்டு பேரும் ஒரே பொசிஷனில் முதுகு க்ளீன் பண்ணுறீங்களா? ஒரே பொசிஷனாப்பா? மரகதம் எங்கேருந்தோ வந்து வெள்ளைமணியை ஏமாற்றி ஆல்ட் ஆகிட்ட நீ, அப்படி தானே? அவன் எங்கேருந்தோ கூப்பிட்டு வந்துட்டான் அவனை. இங்கோ அடுத்த ரவுண்டு தூங்க போறியா ராசா? அடுத்த ரவுண்டு தூங்க போறியா? இங்கா குட்டி வால் டிஸ்டர்ப் பண்ணா உனக்கு? ஏய் மறக்கதா, வால் டிஸ்டர்ப் பண்ணான் பாரு அவனுக்கு. இங்கா குட்டி, இங்கா. அதிசயம்டா நீ 4 நிமிஷம் ஒரே மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துங்கிறது.